வாங்க இன்னைக்கு என்ன டிப்ஸுங்கிறது பார்க்கலாம். குழந்தைக்கு சளி பிடிச்சா எப்படி நிவாரணம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து 2 கற்பூரம் வச்சுருக்கிறேன், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஓமம் 1 ஸ்பூனு. இது எல்லாம் ஒரு மூட்டை மாதிரி இப்படி கட்டி ஒரு மூட்டை மாதிரி இப்படி கட்டிக்கோங்க. கட்டிட்டு ஒரு முடிச்சல் போட்டுக்கோங்க. போட்டு இந்த கற்பூரம் வந்து மையனதுக்காக இப்படி ஒரு தட்டு தட்டிக்கோங்க. தட்டுறப்போ இப்போ வந்து நம்ம குழந்தைகளுக்கு கையிலையோ இடுப்புலையோ இதை கட்டி விட்டுட்டு அந்த இதோட வாசம் வந்து குழந்தைகளுக்கு சுவாசிப்பாங்க. அப்போ வந்து சளி வந்து மூக்கடைப்பு சளியெல்லாம் இருந்ததுன்னா இது கரைச்சிரும். ஒவ்வொருத்தரும் கையில் கட்டி விட்டுக்குவாங்க. நீங்கள் எப்படினாலும் அது பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்மளுக்கும் இது யூஸ் ஆகுது. இன்ஹேலர் யூஸ் பண்ணுற மாதிரி இதையே இப்படின்னு வச்சு நம்ம சளி பிடிக்கிற சமயத்தில் இப்படின்னு யூஸ் பண்ணால் நம்மளுக்கு சளியும் நிவாரணமாகும். இதை நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இதுக்கு பெனிஃபிட் இருக்குது.